வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி கார் ஓட்டுறது எப்படி நான் சொல்லித்தர போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ஆக்சிலேட்டர், பிரேக், கிளச். நம்ம இப்போ கிளச்சை மிதிச்சுட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணணும். கீ போட்டு ஸ்டார்ட் பண்ணணும். கீயை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நம்ம ஹேண்ட் பிரேக் எடுக்கணும். ஹேண்ட் பிரேக்கை ரிலீஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு கியரை போடணும். ஃபஸ்ட்டு கியர் எப்படின்னா, நம்ம நியூட்ரலில் இருந்து லெஃப்டில் தள்ளி முன்னாடி தள்ளினோன்னா ஃபஸ்ட்டு கியர், ஸ்ட்ரெயிட்டாக பின்னாடி கொண்டுட்டு வந்தோன்னா செகண்ட் கியர், திரும்பவும் நியூட்ரலில் வச்சு முன்னாடி தள்ளினா தேர்டு கியர், ஸ்ட்ரெயிட்டாக பின்னாடி கொண்டு வந்தால் ஃபோர்த்து கியர், நியூட்ரலில் வச்சு ரைட்டில் தள்ளி முன்னாடி தள்ளினா ஃபிஃப்த்து கியர், பின்னாடி கொண்டு வந்தால் சிக்ஸ்த்து கியர். இதில் ஒரு ரிங் இருக்கும், அதை நம்ம தூக்கிக்கிட்டு ஃபஸ்ட் கியர் போட்ட மாதிரியே போட்டோன்னா அது ரிவர்ஸ் கியர். ஓகேங்களா? நீங்கள் டிரைவிங் கற்றுக்கிறது ஈஸி தான், தைரியமாக கற்றுக்கோங்க. எங்கே வண்டியை நிப்பாட்டினாலும் நம்ம ஹேண்ட் பிரேக்கை இப்படி போட்டு தான் நிப்பாட்டணும். வண்டியை எடுக்கும்போது ஹேண்ட் பிரேக்கை ரிலீஸ் பண்ணிட்டு தான் எடுக்கணும். தேங்க்யூ.